கூச்சமாக இருக்குதா சார், இல்லை அசிங்கமாக இருக்கா சார், ஏன் சார் ஏன்க்கா கேட்குறீங்க, இல்லை இவங்கள மாதிரிலாம் நடிக்கிறோமே அப்படின்னு ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை எங்களை ஊரில் எங்கேயும் சேர்த்துக்க மாட்டாங்க, நாங்கள் உள்ளேயே அலோடு கிடையாது, எங்களெல்லாம் இன்னும் வந்து நடத்துகிற விதமே வந்து ரொம்ப இவங்களா இருந்தாலே எங்களை வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க, வாடி போடி அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. எங்களை இன்னும் ஸ்கூலில் அலோட் பண்ண மாட்டாங்க, எங்களுக்குன்னு வந்து கரண்ட்டு கிடையாது, இது கிடையாது. சரி இவங்கள மாதிரிலாம் நம்ம நடிக்கிறோமே அந்த மாதிரி இருக்காங்கன்னா நான் சொன்னேன், என் லைஃப்லேயே நான் ரொம்ப பெருமைப்படுறது நான் இந்த வேஷம் போட்டது தான்க்கா, நான் உண்மையாக சொல்கிறேன், நான் உங்களே ஒருத்தனை இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். சொன்னோடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க டக்குன்னு அவங்களுக்கு பயங்கரமாக அழுகு வந்துச்சு, நான் அவங்க கையை பிடிச்சிட்டேன். பிடிச்ச உடனே அவங்க பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே தேம்புது அவங்களுக்கு. சார் உங்களுக்கு இந்த படம் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியுமா சார், இப்படி ஒரு கூட்டம் இருக்குது, சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு எலியை பிடிச்சி சாப்பிடுதுன்னு ஒரு கூட்டம் இருக்குன்னு தெரியுமா சார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைக்கா எல்லாம் உலகம் ஃபுல்லாக தெரியும் காணுன்னு பயங்கரமாக அழுகுறாங்க. போதும் சார், இது போதும் சார், எங்களை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டா போதும் சார்.